திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது. தெய்வத்தன்மை வாய்ந்த 100 பாடல்களை 10 தலைப்புகளில் அந்தாதியாக அமைத்த பதிற்றுப்பத்தந்தாதி இது. இறைவன்பால் எழக்கூடிய கனிந்த மன நெகிழ்வாகிய பக்தியையும், பக்தி அதிகரிக்க அதிகரிக்க குறைந்து கொண்டே வரும் உலகப்பற்று அற்றுப்போகும் வைராக்கியத்தையும், இதற்கு காரணமான குருநாதன் மேல் கொண்ட எல்லையற்ற அன்பையும் காட்டுவது இப்பகுதி. இதில் முதல் 10 மெய்யுணர்தல் ஆகும். மெய்யுணர்தல் என்றும் நிலையான இன்பந்தரும் மெய்யான இறைவனை உணர்வதும், அதனால் உடம்பில் விளைந்த மெய்ப்பாடுகளும், இறைவனிடம் அன்பு நிரந்தரமாய் வேண்டுவதும் கூறப்படுகின்றன. மெய்தானரும்பி விதிர் விதிர்த்து உள்விரையார்களற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தால் தவிழ்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. என் உடம்பு மிகுதியாகிய அன்பினால் புலகங்கொண்டு நடுக்க மெய்தி உன்னுடைய தெய்வமணங்கமடும் திருவடிகளையே சிந்தித்து, என் கைகளை தலைமேல் குவித்து கண்களில் ஆனந்த கண்ணீர் தழும்பி நிற்க, என் உடல் இளைத்து என் உள்ளம் யான் எனது என்னும் அகப்பற்று புறப்பற்றுகளாகிய பொய்களை விட்டு உன்னை போற்றி ஜெகஜெய போற்றி என்று புகழ்ந்து நிற்கும் இந்த ஒழுக்கத்தை ஒரு காலும் தளர விடமாட்டேன். என்னை உடமையாகக் கொண்ட பெருமானே, உன் உடமையாகிய என்னை பிறர் கவராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். கொள்ளேல் புரல்தரல் மால் அயல் வாழ்வு குடிகெடினும் நள்ளேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்கப் பெறில் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. இந்திரன், திருமால், பிரமன் இவர்கள் பெற்ற பெரும் பதங்களை இவர்களே வந்து கொடுத்தாலும் கொள்ள மாட்டேன். என் குடிப்பெருமையே கெட்டுப்போனாலும் உன் அடியார் திருக்கூட்டத்துடன் அன்றி பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். அதனால் நான் நரகத்தில் புக நேர்ந்தாலும் அதனை இகழ மாட்டேன். உன் திருவருளால் இவ்வுலகில் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்க நேர்ந்தாலும் எங்கும் நீக்கமர நிறைந்த இறைவனே, என்னை ஆட்கொண்ட உத்தமனே, உன்னை தவிர பிற தெய்வங்களை நினைக்கவும் மாட்டேன். உத்தமல்லத்தல் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மால் இவள் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்றுகொள் சாவதுவே. உயர்ந்தவற்றுள் உயர்ந்தவனும் என் அப்பனும் என்னை உடையவனாகிய சுவாமியும் ஆகிய சிவபெருமான் திருவடிகளையே அன்பால் நினைத்து அன்பின் முதிர்ச்சியால் உருகி மகிழ்வான சிந்தையோடு இவன் ஒரு பைத்தியம் என்று ஊர் மக்கள் கூறுமாறு நான் என் எண்ணத்திற்கு ஒத்தவாறு பலவற்றை சொல்லி ஊரெல்லாம் சுற்றி என்னை பார்த்த எவரும் அவரவர் மனம் போன போக்கில் என்னை பற்றி பேச, அதனால் தன்முனைப்பு அடங்கி நான் என்னும் ஆணவம் அழிவது என்றைக்கோ. சாவ முன்னாள் தக்கல் வேள்வித்தகரு தின்று நஞ்சம் அஞ்சி ஆவையந்தா என்று அவிதாயிடும் நம் அவரே மூவரெல்ரே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரன்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே.
முன்னொரு காலத்தில் தக்கன் செய்த யாகத்தில் அவியாகிய ஆடு இறந்து போகுமாறு தின்றும், திருப்பார்கடலில் நஞ்சு தோன்றிய போது அதற்கு அஞ்சியும், ஆ எங்கள் தந்தையே என்று கூக்குரலிடும் தேவர்கள் துன்பக் காலத்து துதித்தலும் இன்பக் காலத்தில் இறைவனை மறத்தலும் உடைய நம்மை போன்றவர்களே ஆவார்கள். இந்த தேவர்கள் எம்பிரானாகிய சிவபெருமானுடன் ஒருங்கு வைத்து மூவரென்றே தவறாக எண்ணி விண்ணுலகத்தை ஆண்டு மண்ணுலகிலும் தேவரென்றே இருமாப்புற்றுத் திரிகின்றார்களே, இது எவ்வளவு பாவமான செயல்! தவமே புரிந்தேலல் தன்பலரை இட்டு முட்டாது இரல் ஜேல் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ள சிவமே பெருந்திரு எய்திற்றிலேயேனில் திருவடிக்கு பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பிறர்க்கரிய இப்பிறவியில் நான் தவம் செய்யவில்லை. குளிர்ந்த மலர்களை உன் திருவடித் தாமரைகளில் சாற்றி இடைவிடாமல் வணங்கினேன் இல்லை. இந்த பிறவியை வீணாக்கத்தக்க வினைகளையே செய்து வந்திருக்கிறேன். உன்னுடைய மெய்யன்பர் கூட்டத்துள் இருக்கும் மங்களமான பேரின்பச் செல்வத்தை பெற முடியாதவனாகிவிட்டேன். என் பரம்பொருளே, எனக்கு உன் திருவடியில் அன்பு வைப்பவனாகப் பிறக்கும் பிறவியைக் கொடுப்பாயாக. பறந்து பல் ஆய்மலர் இட்டு முட்டாது அடியே இறஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பரு உள்ளம் கரந்து நில்லா கள்வனே, நின் தன்வார் கழற்கு அன்பு எனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கி வழிபட்டு பல மலர்களால் உன் திருவடிகளை அர்ச்சித்து இடைவிடாமல் உன் அடிகளையே வணங்கி இவ்வாறு செய்வதால் வேண்டிக் கேட்ட விண்ணப்பங்கள் அனைத்தையும் பெறலாம் என்று நினைக்கும் மெய்யன்பர்கள் உள்ளத்தில் மறைந்து நிற்காமல் அவர்கள் உள்ளம் கொள்ளை கொண்ட கள்வனே, உன்னை என் வாழ்வு முழுவதும் துதிக்கும்படி உன்னுடைய களல் அணிந்த திருவடிக்கண் நிரந்தரமான அன்பை எனக்கும் தந்தருள வேண்டும். முழுவதும் கண்டவனைப் படைத்தான் முடிசாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலல் இப்பால் எம்பிரால் கழுதோடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உடுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழிதருமே. உலகத்தில் இயங்குவன நிற்பன யாவையும் படைத்தவனாகிய பிரமனைப் படைத்த திருமால் பன்றியாகி தலையை கீழ் நோக்கி சாய்த்து சிவனுடைய செழுமையான திருவடித் தாமரைகளையே மனத்தில் கொண்டு அவற்றை காண்பதற்காக தேடி அலைய அவனால் காண முடியாமல் அப்பாற்பட்டு நின்றவன் சிவபெருமான். அப்பெருமான் எங்களுக்கு மிக எளியனாகி சுடுகாட்டில் பேயோடு கூத்தாடி தனக்கு ஆதாரமாக அடையத்தக்க இடம் இல்லாதவனாகி புலித்தோலை உடுத்திக்கொண்டு பித்தன் போல ஊமத்தம்பூவை தலையில் சூடிக்கொண்டு திரிகின்றானே. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை சுழிதரு காலமும் ஆய் அவை காத்து எம்மை காப்பவனே. எப்பொழுதும் இயங்குகின்ற காற்றும் எரிகின்ற தீயும்
தன்மையான நீரும் தாங்குகின்ற மண்ணும் விரிந்து செல்லும் வான்வெளியும் ஒன்றுக்குள் ஒன்று ஒடுங்குகின்ற பேரூழிக் காலம் எப்பொழுது வருமோ யான் அறியேன். அந்த பேரூழிக் காலத்திற்கு பிறகும் அழியாமல் அருட்கூத்தாடும் திருவடிகளை உடைய என் அப்பனே, அப்பொழுதாவது அடியேன் செய்த வினைகளை நீக்கும் காலம் அதுவாகவே இருக்க, அந்த வினைகள் மீண்டும் என்னை பற்றா வண்ணம் அவற்றை ஒழித்து என்னை காப்பாற்ற வேண்டும். பவன் எம்பிரான் பனிமாமதிக் கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான். என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேல் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசு ஆவது இயம்புகவே. உலகத் தோற்றத்திற்கு நிலைக்களமாக உள்ளவன், என்னை ஆட்கொண்ட எம்பெருமான், குளிர்ந்த மதியை அணிந்தவன், விண்ணோர் தலைவன், சிவன் எனும் நாமம் தனக்கே உரியவன். அப்பெருமான் என் சிறுமையை அறிந்தும் விலக்காமல் ஆண்டு கொண்ட அளவிலா கருணையாளன். அவனே எனக்கு தலைவனாக, நான் அவனுக்கு அடியவனாக, இத்தன்மையே புவனம் எம்பிரானை அறியும் தன்மையாக இருக்கட்டும். இந்த ஆண்டான் அடிமைத் திறத்தையே பாராட்டி புகழட்டும். புகவே தகேல் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லமணியே தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையுரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்த அண்ணாமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. துளையிடப்படாத முழுமாணிக்கமே, நான் உன் அடியார் கூட்டத்தில் புகுவதற்கே தகுதியற்றவன். அப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்ட தன்மை உன் பெருமைக்கு தக்கதாகுமா? எத்தகைய இடிந்தோரையும் நீ மிக உயரச் செய்கிறாய். உயர்ந்த வானவர்களை ஆட்கொள்ளாமல் தாழ்த்துகிறாய். தேவர்களால் அணுக முடியாத அமுதமேன் எம்பிரானே, உன்னுடைய நாடகம் மிகவும் சிரிக்கத்தக்கதாக அல்லவா உள்ளது? அறிவுறுத்தல். இறைவன் திருமுன் வேண்டுவது போல மனத்திற்கு நயத்தாலும் பயத்தாலும் அறிவுரை கூறுதல். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றேன் இடையர அல்பு உனக்கு எல் ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள்யம் உடையானே. பொய்யன்பனாகிய நான் உன்னுடைய மெய்யன்பர்கள் போல நாடகமாடி இந்த நடிப்பு முடிந்த பின் கூலி கேட்காமல் நாடகத்தின் இடையிலேயே வீடு பெறுவதற்கு மிக விரைவுடன் முந்துகிறேன். பொன்னிலத்தில் திகழும் மாணிக்க மலையே, உன்னிடத்தில் இடையறாத மெய்யன்பு என் உள்ளத்தில் நடுவே நிலை பெற்று உள்ளம் உருகுமாறு எம்மை அடிமையாக உடைய பெருமானே தந்தருள்வாயாக. யான் ஏதுல் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் ஏன் வானேயும் பேரில் வேண்டேன் மண் ஆழ்வால் மதித்துள் ஈரேன் ஏன் தேன் ஏயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமாள் எம்மானே உள்ளருள் பெருநாள் என்று என்றே பருந்துவனே. தவம் முதலியவற்றால் ஒழிக்கத்தக்க பிறவி எடுக்க நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் தவிர்க்க முடியாத இறப்புக்கு நான் என்ன செய்ய வல்லேன்?
இறந்தபின் விண்ணுலகம் கிடைத்தாலும் விரும்ப மாட்டேன். பிறந்து வாடும்போது மண்ணாளும் மன்னனாவதையும் ஒரு பெரிய சாதனையாக நினைக்க மாட்டேன். தேன் பொருந்திய கொன்றை மலர் மாலையணிந்த சிவபெருமானே, எங்கள் தலைவனே, என் அப்பனே, உன் திருவருள் கிடைக்கும் நாள் என்று வரும் என்றே எண்ணி வருந்துவேன். வருந்துவல் நில் மலர் பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல் மலரு புனையேன் எத்தேன் நாத்தழும்பு ஏற பொருந்திய பொன்சிலை குனித்தாய் அருள் அமுதம் புரியாயேல் வருந்துவல் அத்தமியேன் மற்ற என்னே நான் ஆமரேன். நாய் போன்ற சிறுமை உடையவனாகிய நான் உன்னுடைய தாமரை மலர் போன்ற திருவடிகளை காண வேண்டும் என்று வருந்தி முயல்கின்றேன். என் உடம்பு நன்றாக இருந்தும் நல்ல மலர்களைத் தொடுத்து உனக்கு அணிவிக்க மாட்டேன். நாவில் தழும்பு உண்டாகும்படி உன் புகழை வாயாரப் பாடமாட்டேன். உன்னால் மட்டுமே செய்யத்தக்க செயலாக மேருமலையை வில்லாய் வளைத்தவனே, நின் கருணை அமுதை எனக்கு அளிக்காவிட்டால் கதியற்று தனியே நிற்கும் நான் மிகவும் வருந்துவேன். உய்யும் வழி வேறு எனக்கு என்ன உள்ளது? ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்பு உருகேன் பூமாலே புனைந்து எத்தேல் புகழ்ந்து உரையேன் புத்தேளிரு கோமானில் திருக்கோயில் தூகேல் மெடுகேல் கூத்து ஆடேன் சாமரே விரைகின்றேன் சதுராலே சார்வனே. உன் திருவடிக்குத் தொண்டனாகும்படி நெஞ்சம் கனிந்திலேன். அன்பினால் உருக மாட்டேன். நீ சூடிய பூமாலையை நான் புனைந்து உன்னை போற்றிலேன். உன் திருப்புகளை பாராட்டி பேச மாட்டேன். கடவுளர்க்கெல்லாம் ஒரு தலைவனாகிய சிவபெருமானே, உன்னுடைய திருக்கோயிலில் திரு அலகிட மாட்டேன், மெடுக மாட்டேன். இப்படி பணி செய்து அதனால் உண்டாகும் இன்பத்தால் கூத்தாட மாட்டேன். பயனின்றி செத்துப் போவதற்கே விரைவாக முயல்கின்றேன். தன் கெட்டிக்காரத்தனத்தால் எங்களோடு சார்ந்திருக்கும் பெருமானே, என்னை தடுத்தாட்கொள்ள மாட்டாயா? பாண்டாகி மண்ணாகி வழியாய் ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் கோனாகியான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. வானவெளி, மண், காற்று, தீ என்னும் இந்த பூதங்களாகவும் உடலும் உயிரும் ஆகியும் உள்ள பொருளாகவும் இல்லாத பொருளாகவும் எல்லாவற்றுக்கும் மன்னனாகியும் உலக மக்கள் எல்லோரையும் யான் செய்தேன் என்றும் எனது உடைமை என்றும் சொல்லி அறியாமையால் அகக்கூத்தும் புறக்கூத்தும் ஆட வைத்தும் அவர்கள் மனத்துக்குள்ளேயே நிற்கின்ற உன்னை என்னால் என்ன சொல்லி வாழ்த்த முடியும்? வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழுவேண்டி சூழ்த்த மதுகரம் முரனுள் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானுள் உன்னை பரவுவனே. தேவர்கள் உன்னை வாழ்த்துவது தாம் நெடுங்காலம் இன்பமாக வாழ்வதற்கே ஆகும். அவர்கள் நெஞ்சத்தை உனக்கே இடமாக வைத்து பணிவதெல்லாம் தாம் பெருமை பெற்று தம்மை உலக உயிர்களெல்லாம் தொழுது பணிய வேண்டியே ஆகும். வண்டுகள் மொய்த்து ஒலிக்கும் கொன்றை மாலையை உடையவனாகிய உன்னை நாய் போன்று அடியேன் பயனற்றதான பிறப்பை முழுவதும் நீக்குவதற்காகவே வாழ்த்துகிறேன்.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூறு உடையாள் ஒரு பாகம் விரவுவார்மை அன்பின் அடியார்கள் மேன்மேல் உள் அறவுவார் கடல் இணைகள் காண்பாரோ அறியானே. தேவர்கள் உன்னை முன்னிலைப்படுத்தி உரையால் வாழ்த்துவர். வேதங்கள் உன் புகழை படற்கையில் வைத்து இசையால் பாராட்டும். குராமலரை அணிந்த கூந்தலை உடைய உமாதேவி உன் திருமேனியின் ஒரு பாதியை தன் பாதியாக உடையவள். உண்மையான அன்புள்ள அடியார்கள் உன்னோடு கலந்து இன்பம் உருவார்கள். இப்படி மொழியால் பரவிய தேவரும் மறைகளும் மெய்யில் கலந்த இறைவியும் மனத்தால் மகிழ்ந்த அடியார்களும் கூட ஒலிக்கின்ற வீரக்கலல்களை அணிந்த நின் திருவடிகளை மேலும் மேலும் இடையறாது காண்பார்களோ? முடியாது. ஏனெனில் நீ காண்டற்கு அரியவனன்றோ? அறியானே யாவர்க்கும் அம்பரவ அம்பலத்தையில் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கடல் கீழ் விரையார்த்த மலரு தூவேன் வியந்து அலரேன் நயல்து உருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே. அமரர் முனிவர் அனைவருக்கும் காண்டற்கரிய பெருமானே, நுண்ணிய ஞான வெளியில் திகழ்பவனே, பொன்னம்பலத்தில் அருட்கூத்தாடும் பெரியோனே, அறிவிலும் அன்பிலும் சிறியவனாகிய என்னை ஆண்டு கொண்ட நின் திருவடித் தாமரைகளுக்கு மணமிக்க மலரிட்டு வழிபட மாட்டேன். தகுதியற்றவனை ஆட்கொண்ட நின் கருணையை வியப்புடன் உரத்த குரலில் கூவி கதற மாட்டேன். அன்பினால் உள்ளம் நைந்து உருக மாட்டேன். உன்னை காணாமல் இந்த உடம்போடு கனவேனும் வாட மாட்டேன். நான் இறந்து போவேன், இறந்து போவேன். வேறு என்ன செய்ய முடியும்? பேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கு அறிய பானல்லார் கண்ணியற்கும் பதித்து உருகும் பாணெஞ்சே ஊன் எலாம் நின்று உருக புகுந்து ஆண்டான் இன்று போய் வான் உளான் காணாய் நீ மாள வாழ்கின்றாயே. இளவேனில் காலத்து அரசனாகிய மன்மதன் எய்யும் மலர் அம்புக்கு பதைத்தும் வெள்ளிய பற்களையும் சிவந்த வாயினையும் கரிய குவளை மலர் போன்ற கண்களையும் உடைய பெண்களை நினைத்து உருகியும் பாழ்பட்ட என் நெஞ்சமே, உடம்பில் உள்ள நரம்பு எலும்பு எல்லாம் உருகும்படி நெஞ்சுள் புகுந்து நிலைத்து நின்று ஆண்ட பெருமான் இப்பொழுது நம்மை விட்டு போய் வானவெளியில் இருக்கிறானே, அவன் மறைந்ததை நீ காணவில்லையா? அதற்குப் பிறகும் இறந்து போகாமல் வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே, வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே. சிவபெருமானோடு கூடி வாடாத நெஞ்சமே, நீ இன்னும் உலக இன்பத்தில் திளைத்து வாழ்கின்றாயே. மிக வலிமை உடைய தீவினையின் வசப்பட்டு அதனுள்ளே ஆழ்ந்து போகிறாய். அவ்வாறு அழுந்தாமல் நம்மை காக்கும் பெருமானை போற்றாமல் உனக்கு நீயே கேட்டை உண்டாக்கிக் கொள்கிறாய். நானும் பலமுறை உனக்கு இடித்து கூறிவிட்டேன். துன்பமாகிய கடலனைய வெள்ளத்தில் நீ வீழ்ந்து முடுகிப் போகிறாய். சுட்டறுத்தல். இது இன்னது என்று சுட்டிக்காட்டும் நம் சிற்றறிவினால் இறைவனை அறிய முடியாது. மெய்யுணர்வினால் மட்டுமே அறியலாம் என்று சுட்டறிவை விட்டு ஒழிப்பது இப்பகுதி. வெள்ளம் தாழ் விரிச்சடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உருகுணலில் கீழ்மேலாக பதைத்து உருகும் அலர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு
உள்ளந்தாள் நின்று உச்சியளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பு எல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாகும் கண் இணையும் மரம் ஆம் தீவினையினர்க்கே. கங்கை தங்கிய விரிந்த சடையினை உடையவனே, அறத்தின் வடிவான எருதை வாகனமாக உடையவனே, தேவர்களுக்குத் தலைவனே என்று அன்பர்கள் உன்னை போற்ற அதை கேட்ட அளவிலே விருப்பமிக்க நெஞ்சம் உடையராய் பள்ளத்தில் வீடும் மிகுந்த நீரைப் போல, அப்படி பள்ளத்தில் பாய்ந்த நீர் மிகுந்த வேகத்தினால் வீழ்ந்த இடத்து நின்றும் மேலே கிளம்புதல் போல கீழ் மேலாம்படி பதைத்து உருகும் மெய்யன்பர்கள் ஒரு பக்கம் நின்னருள் வேண்டி நிற்க, அவர்களை விட்டுவிட்டு சிறியவனாகிய என்னை ஆட்கொண்டாய். இந்த கருணையை எண்ணி உள்ளங்காலில் தொடங்கி உச்சந்தலை வரை நெஞ்சமாக மாறி உருகவில்லையே. உடம்பு முழுவதும் கண்களாகி கண்ணீர் வெள்ளம் பாயவில்லையே. என் தந்தையே, என் நெஞ்சம் நெகிழாத கல்லாகிவிட்டது, என் கண்கள் மரங்களாகிவிட்டன. இது நான் செய்த தீவினை பயனாகும். வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினை கேடல் என்பாய் போல இணையல் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டு எம்பீரான் நாய்க்கு இரும்பில் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அந்தோ அலறிடேன் உலரிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆன ஆறு முடிவு அறியேல் முதல் அந்தம் ஆயினானே. நல்வினை தீவினைகளால் கட்டப்பெற்று தன்னிலை உணராது கிடந்த என்பால் கருணை கொண்டு என் சிந்தையில் புகுந்து நான் அறிவதற்கு நேரமளித்து அங்கேயே நின்று என்பால் வருக நான் வினையை ஒழிப்பவன் என்று கூறுவாய் போல இத்தன்மையன் யான் என்று உன்னை எனக்கு அறிமுகம் செய்து என்னை அடிமை கொண்டு என் தலைவனாகிய உன்னை எண்ணி இரும்பினால் செய்யப்பட்ட பொம்மை போன்ற நான் பாடவில்லை, நின்று ஆடவில்லை, ஐயோ என்று கதறவில்லை, என் உடம்பு உலரவில்லை, மூர்ச்சிக்கவில்லை. நான் இப்படி ஆகியது முறையான செயலா? கடவுளே, ஆதியந்தமானவனே, இது எங்கே போய் முடியுமோ தெரியவில்லையே. ஆய நான் வரையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையன் ஆய நாயினேன் ஆதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கு ஓர் அன்பன் என்பேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றுவோர் பேயனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. எல்லோருக்கும் தலைவனாகிய அந்தணன் நீ என்று நான் அறிந்தேன். நான் யாவருக்கும் கடையவனாகிய நாய்த்தன்மை உடையவன் என்பதையும் ஆய்ந்து நோக்கிக் கண்டு கொண்டேன். இருந்தாலும் என் தலைவனே, நான் உனக்கு அன்பன் என்று சொல்கிறேன். அதனால் தானே நீ என்னை ஆட்கொண்டாய். பேய்த்தன்மை உடைய என்னைத் தவிர உனக்கு வேறு அடியார்கள் கிடைக்கவில்லையா? இல்லை இல்லை, இது உன் பெருந்தன்மையை காட்டுகிறது. என் தலைவனே, உன் புகழை எப்படி பேசவல்லேன்? பேசின் தாம் ஈசனே எந்தை பெருமானே என்று என்றே பேசி பேசி பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றி எம்பெருமானே என்று பின்ற நேசத்தால் பிறப்பு இறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே ஆவ வெள்ளக்கள்வனேனை
மாசற்ற மணிக்குன்றே எந்தோ எல்லை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே. பேசாத நாளெல்லாம் பிறவா நாட்கள் என்று எப்பொழுதும் எங்கள் தலைவனே, என் தந்தையே, என் தந்தைக்கும் தலைவனே என்று பலவாறு பேசியும், பூசும் பொழுது அஞ்செழுத்து மந்திரம் கூறி திருநீரே நிறைய பூசியும், பிறடாத மெய்யன்பினால் பிறப்பு இறப்பு இரண்டும் ஒழித்த மெய்யன்பரை ஆட்கொண்டவனே, வெள்ளம்போல் ஆசை கொண்டவனும் அது வெளியில் தெரியாதபடி மறைக்கும் கள்வனுமாகிய என்னை குற்றமில்லாத மாணிக்க மலை போன்றவனே, என் தந்தையே, ஐயோ, என்னை நீ ஆட்கொண்டருடைய தன்மையை எப்படி போற்றுவேன்? வண்ணம்தான் செய்யது அன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்று அங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உன் தல் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்க்கடல்கள் அவை காட்டி வடிவு அற்றேனை திண்ணம் நான் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. சிவபெருமான் திருமேனி செம்மை நிறம் என்றும் இல்லை இல்லை வெள்ளை நிறம் என்றும் அவனே பல உருவானவன் என்றும் தனி முதல்வன் என்றும் அணு போன்றவன் அணுவுக்கும் அணுவானவன் என்றும் இமையோர்களெல்லாம் நினைவு மயங்கி நின்னை அடைய வழி தெரியாமல் தடுமாறும்படி உன்னை அறிவிக்காமல் இருக்கும் எந்தையே, உன்னுடைய உண்மையான நிறத்தையும் திருவுருவத்தையும் தாமரை திருவடிகளையும் காட்டி நெறியறியாமல் மயங்கும் என்னை நிச்சயமாக இனி பிறவி எடுக்காமல் காப்பாற்றி ஆட்கொண்ட பெருமானே, உன் கருணையை எப்படி பாராட்டி இதயத்தில் இருத்துவேன்? சிந்தனை நில் தனக்கே ஆக்கி நாயினேன் தல் கண்கிணை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உள்மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆரவந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சைமால் அமுத பெருள் கடலே மலையே ஊனை தந்தனை செந்தாமரை காடலயமேனி இரண்டு மீளி தனிய நேர்க்கே. என்னுடைய நினைவெல்லாம் உனக்கே ஆக்கி நாயேனுடைய கண்கள் இரண்டையும் உன் திருவடி மலர்களுக்கே உரிமையாக்கி என் வணக்கத்தையும் அந்த திருவடி மலருக்கே ஆக்கி என் வாயை உன்னை பற்றி மணிமணியாக பாடும் பொருள் சேர் புகழ் மொழிக்கு ஆக்கி ஐந்து புலன்களும் உன்னையே அனுபவித்து இன்புறத்தக்கவாறு வலிய வந்து என்னை ஆளாகக் கொண்டு என்னுள்ளே புகுந்தருளி வியக்கத்தக்க செயல் செய்த பெருமானே, நெய்தல் நிலத்துக்கு அடையாளமான விரும்பத்தக்க அமுதக்கடலே, குறிஞ்சிக்கு அடையாளமான மலையே, மருத நிலத் தாமரையும் முல்லையாகிய காடும் இணைந்த தாமரை மலர் காடு போன்ற திருமேனியை உடைய ஒப்பற்ற ஒளிவிளக்கே, அனுபவித்தறியும் பரஞானமும் நூலறிவாகிய அபரஞானமும் இரண்டும் இல்லாதவனும் திருவருள் பெறத்தக்க சாதனை துணையின்றி வாடுபவனும் ஆகிய எனக்கு உன்னையே தந்தருளிய நின் திருவருளை எப்படி புகழ்வேன்? தனியனேன் பெரும் பிறவி பௌவத்து எவ்வத்தடம் திரையால் எற்றுண்டு பற்றுண்டு இன்றி கனியின் நேர் துவருவாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்று எண்ணி அஞ்சு எழுத்தில்
புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதல் அந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நெற்கே. உதவியற்றவனாகிய நான் பிறவிப் பெருங்கடலில் வீழ்ந்து துன்ப அலைகளால் அலைக்கப்பட்டு பற்றிக்கொள்ள எதுவுமில்லாமல் கொவ்வைப்படம் போல் சிவந்த உதடுகளை உடைய பெண்கள் என்னும் காற்றினால் கலக்கப்பட்டு காமம் என்ற பெரிய சுறாமீனின் வாயில் சிக்கி இனி கரை சேர வழியென்ன என்று பலமுறை நினைத்து திருவைந்தெடுத்தாகிய தெப்பத்தை பற்றி கொண்டு கிடக்கும் மூடனாகிய எனக்கு எம்பெருமானே முதலும் முடிவுமற்ற வளமான முத்திக்கரையை காட்டி ஆட்கொண்டாய். இதை எப்படி போற்றுவேன்? கேட்டு யாரும் அறியாத கேடு ஒன்று இல்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டால் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞானத்துள் உள்ளேயே நாயினுக்கு தவிசு இட்டு நாயினேற்கே காட்டதன எல்லாம் காட்டி பின்னுள் கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயுள் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட இச்சைதானே. செவி மூலம் கேட்டு அறிந்து கொள்ள முடியாதவன், அழிவு சிறிதுமில்லாதவன், உயிர்களுக்கு அவன் தாய் தந்தையாவானே தவிர அவனுக்கு சுற்றமில்லாதவன், செவி மூலம் கேளாமல் தன் நிறையறிவால் எல்லாவற்றையும் ஒரே சமயத்தில் கேட்க வல்லவன். நாட்டில் உள்ள சான்றோர்கள் பலரும் ஆன்ப விழிப்போடு அவன் அருளுக்கு காத்திருக்க இந்த உலகில் நாயிருக்க நல்லிருக்கை அமைத்து நாயாகிய எனக்கு காட்டக்கூடாதவற்றையெல்லாம் காட்டி என்னை யாரென்று உணர வைத்தும் கேட்கப்படாதவற்றையெல்லாம் கேட்பித்து எனக்கு உபதேசம் செய்தும் நான் மீண்டும் பிறவியில் புகாமல் ஆட்கொண்டு காத்தான். இது எம்பெருமான் செய்திட்ட மாயவித்தைதானே. பிச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்தம் அடியன் ஆக்கி அச்சல் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்து ஆண்டான் அன்பு கூற அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பாயால் நின்ற செச்சைமா மலர்புறையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவரு கோவே. சிவபெருமான் என்னை ஆட்கொண்ட மாயை வித்தை போல வேறொன்று உண்டா? அது என்னவென்று கேட்பீர்களே. ஆனால் மிக மிக அன்பு செய்யும் அடியவர்களுக்கெல்லாம் என்னை அடிமையாக்கி முன் செய்த வினைப்பயன் இன்னும் வந்து மூழுமோ என்று அஞ்சிய நிலையை ஒழித்து என் இரும்பு நெஞ்சத்தில் அமுதம் ஊறவும் அன்பு பெருகவும் அகம் குழையவும் என்னுள் புகுந்து என்னை ஆட்கொண்டான். எனக்கு தந்தையானான். ஆண் பெண் அது எனும் உலகத் தொகுதியானான். தகராகாசம் எனப்படும் நுண்ணிய ஞான பெருவழியானான். சிவயோகிகள் மட்டுமே காணக்கூடிய பேரொழியானான். உலகம் ஒடுங்கும் முடிவிடம் ஆனான். அதற்கு பின்னாலும் தான் மட்டும் அடியாமல் நின்றான். செவ்வண்ணமான வெற்றி மலர் போன்ற மேனி உடையவன். அடியார்களாகிய எங்களுக்கு பற்றுக்கோடாக உள்ள சிவபெருமான் எனக்கு தலைவனாகிய எம்பெருமான். அவனே தேவர்களுக்கெல்லாம் தலைவனாவான். தேவர்கோ அறியாத தேவதேவன் செடும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோன் ஆய் நின்ற முதல்வல் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எல்தை
யாவருகோன் என்னையுள் வந்து ஆண்டு கொண்டால் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடுள் மேன்மேலுள் குடைந்து ஆடி ஆடுவோமே. தேவர்க்கு அரசன் என்று இருமாந்திருக்கும் இந்திரனால் அறியப்படாத மகாதேவன் அறிவுடையாரையும் தம்முட்கொண்ட செழிப்பான உலகங்கள் எல்லாவற்றையும் படைத்து அழித்து அழிக்கும் 3 மூர்த்திகளுக்கும் தலைவனாகி அவர்களை செயல்பட வைக்கும் முதல்வன். அவர்கள் வடிவமெல்லாம் தன் வடிவமானவன். என் பாட்டனுக்கு பாட்டன், தந்தையை காட்டும் தாயைப் போன்ற உமாதேவியின் ஆளுகைக்கு உரிய இடப்பாகத்தை பெற்ற என் அப்பன், யாவர்க்கும் மன்னவன், மிகச் சிறியவனாகிய என்னையும் ஒரு பொருளாக்கி திருப்பெருந்துறையில் வந்து ஆண்டு கொண்டவன். எனவே இனி நாங்கள் வேறு எவருக்கும் அடிமையாக மாட்டோம், இனி எதற்கும் அஞ்ச மாட்டோம். அவனுடைய அடியார்க்கு அடியாரோடு இணைந்தோம். மேலும் மேலும் இந்த பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி திளைத்து ஆடுவோமாக.